ஒரு நாள் திமிர் பிடிச்ச சிங்கம் ரொம்ப ஜாலியா நகரத்தை நோக்கி போகணும்னு ஆசைப்பட்டுச்சு. அப்புறம் அது எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு போச்சு. ஓ ஹோ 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 ஹோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட ஆசை ஒண்ணு நிறைவேற போகுது. ரொம்ப நாளாவே நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் பெரிய பெரிய நகரத்தை பார்க்கணும்னு. நேத்து நான் என் நண்பன் பிங்குவ பார்த்தேன். அவன் தான் சொன்னான், அதாவது நகரத்தை சுத்தி பார்க்கறது ரொம்ப சாதாரண விஷயம்னு. மதிய சமயத்துல ஜனங்க எப்பவும் தூங்கிடுவாங்களாம். ஏன்னா வெயில் அதிகமா இருக்குல்ல, அந்த சமயம் நாம நகரத்தை சுத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஜனங்க என்ன பார்த்ததுமே ஓடி போயிடுவாங்க. அப்புறம் சாயந்தரம் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் காட்டுக்கு திரும்பி வந்துருவேன். சரி முயலே, நான் இப்ப கிளம்புறேன். பாய் பாய், டாடா. அடடா ராஜா சார், நீங்க என்ன பண்றீங்க? இப்படி நான் எப்பவுமே கேட்டது இல்லையே. அப்படி இதுதான் விஷயம்னா நாமளும் சின்ன சின்ன ஜீவன்கள், நாமளும் நகரத்துக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வரலாமே. நீ ஒரு பயந்தாங்கோலி, புதுவிதமான விஷயங்களை செய்ய பயப்படுற. என்ன போக விடு. முயல் ஒண்ணுமே சொல்லல. முயல் இந்த விஷயத்த போய் கரடிக்கும் குரங்குக்கும் சொல்லிச்சு. அடடா கேளுங்கப்பா, நம்ம ராஜா இருக்காரே, அவரு பைத்தியமாயிட்டாரு. நகரத்துக்கு போறாராம், ஊரை சுத்தி பார்க்க போறாராம். யாராவது போய் அவருக்கு சொல்லுங்கப்பா. அப்படி அங்க யாராவது அவரை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவரை ஜெயில போட்டாங்கன்னா அப்புறம் இங்க யாரு ராஜ்யத்தை பாத்துக்கிறது சொல்லுங்க. முயலே, நீ சொல்ற விஷயம் ரொம்ப சரியான விஷயம். நீ அவருக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க கூடாதா? எத்தனையோ வாட்டி அவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆனா அவர் எங்க கேக்குறாரு? இப்ப நாம தான் ஏதாவது பண்ணி ஆகணும். அட விடுப்பா போகட்டும், வேற யாராவது ராஜாவா ஆகட்டும். நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற குரங்க? வா, நாம 2 பேரும் போய் அவருக்கு உதவி பண்ணுவோம். காட்டுக்கு வெளியில நகரத்துக்கு போக ஒரு பெரிய ரோடு இருந்தது. அந்த ரோட்டை கிராஸ் பண்ணதுமே அங்க இருந்த போலீஸோட கவனம் அந்த சிங்கத்து மேல பட்டுச்சு. ஐயோ, அங்க பாரு, போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. நம்ம ராஜா இப்பதானே ரோட்டை கிராஸ் பண்ணி நகரத்தை நோக்கி போயிருக்காரு. நகரத்துக்கு போகிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அவரை இங்கேயே சுட்டு தள்ள போறாங்க. சீக்கிரமா ஏதாவது பண்ணு. நீ போய் அவங்க கிட்ட உன் குரங்கு சட்டையை காட்டு. நான் அவங்கள கடிக்க வர்ற மாதிரி நக்கல் பண்றேன். அவங்க நமக்கு பயந்து ஓடி போயிடுவாங்க. 2 பேரும் சேர்ந்து போலீஸ்காரங்களை தாக்கினாங்க. ராஜா இதெல்லாம் பார்த்துட்டு அதே இடத்துல நின்னுட்டாரு. ராஜாவுக்கு இப்ப புரிஞ்சு போச்சு, கரடி குரங்கால தான் அவரோட உயிர் காப்பாத்தப்பட்டிருக்குன்னு. 3 பேரும் திரும்பி காட்டுக்கு வந்தாங்க. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க தான். நன்றி நண்பர்களே. வெள்ளை யானை. யூட்லிங்கிற பேர் கொண்ட ஒரு வெள்ளை யானை காட்டுல வாழ்ந்து வந்தது. அந்த காட்டு மொத்தத்திலையும் அது ஒரே ஒரு வெள்ளை யானை. அப்புறம் அதுதான் யூட்லி. எல்லாருக்குமே அத ரொம்ப பிடிக்கும். அது மேல ரொம்ப பாசம் காட்டினாங்க. யூட்லிக்கு எப்பவும் தண்ணியில குளிக்கிறது ரொம்ப பிடிக்கும். யூட்லி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அது காலையில சாயந்தரம்னு குளத்துக்கிட்ட போய் குளிச்சிட்டு வரும். ஒரு நாள் ஒரு போட்டோகிராஃபர் அவர் காட்டுல நிறைய போட்டோக்களை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் யூட்லி குளிக்கிறத பார்த்துட்டாரு. வாவ், இந்த தண்ணி எவ்வளவு ஜாலியா சுகமா இருக்கு. வெயில்ல இருந்து தப்பிச்சாச்சு. ஆஹா, ஜாலியா இருக்கு. மறுபடியும் காலையில நான் குளிக்க வருவேன். இப்ப நான் கிளம்புறேன். யூட்லிய பார்த்துட்டு போட்டோகிராஃபர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் அவர் யூட்லிய நிறைய போட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் யோசிச்சாரு, இவ்வளோ அழகான யானை, இதோட போட்டோ எல்லாம் ₹1,00,000 மேல விற்கும். ஒருவேளை இந்த யானையே நான் கூட்டிட்டு போயிட்டேன்னா, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்கிட்ட பெரிய ஜீப் கூட இருக்கு. இது முடிகிற காரியம்தான். நான் இப்ப முயற்சி பண்ணி ஆகணும். அந்த வேட்டைக்காரன் புத்திசாலித்தனமா வெள்ளை யானை, அதாவது யூட்லிய புடிச்சிட்டாரு. அப்புறம் தன்னோட வண்டி கிட்ட அதை புடிச்சு இழுத்துட்டு போனாரு. யூட்லி சத்தம் போட்டு கத்த ஆரம்பிச்சது. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் இந்த காட்டை விட்டு போக மாட்டேன். இந்த வேட்டைக்காரன் என்ன தன்னோட கூட்டிட்டு போக பார்க்கறான். மம்மி, அப்பா, காப்பாத்துங்க. யூட்லியோட சத்தம் மொத்த காட்டுக்குள்ளேயும் கேட்க ஆரம்பிச்சது. இது இப்படியே கத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா நல்லா மாட்டிப்பேன். அதுக்கு முன்னாடி நான் இதோட வாயை கட்டி போட்டுறேன்.
வேட்டைக்காரன் ஒரு துணி எடுத்தான். அப்புறம் யூட்லியோட வாயை கட்டி போட்டுட்டான். இந்த விஷயத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு யூட்லி தன்னோட கூர்மையான நகங்களால அந்த வேட்டைக்காரனை தாக்க ஆரம்பிச்சது. அதனால அவனுக்கு நல்ல காயம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் வாய்ப்பு கிடைச்சதுமே யூட்லி அங்கிருந்து வேகமா ஓட ஆரம்பிச்சது. அப்புறம் அது சத்தம் போட்டு எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் வேட்டைக்காரனை காயப்படுத்திட்டேன். அடடா, அவன் என்ன பின்தொடர்ந்து வரான். யாராவது இருக்கீங்களா? அந்த வேட்டைக்காரன் என்ன நகரத்துக்கு கூட்டிட்டு போக பார்த்தான். அட காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. சத்தம் போட்டுக்கிட்டே யூட்லி தன்னோட வீட்டு வரைக்கும் வந்துருச்சு. வேட்டைக்காரனுக்கு நல்ல காயம் ஏற்பட்டுச்சு. அவனால யூட்லி பின்னாடி ஓட முடியாது. அவன் தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு நகரத்துக்கு திரும்பி போயிட்டான். வீட்டுக்கு போனதும் யூட்லி எல்லா விஷயத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொல்லுச்சு. அப்போ அதோட அம்மா அதுகிட்ட சொல்லுச்சு, அடேங்க அப்பா யூட்லி, நீ உண்மையிலேயே கலைக்கிட்ட போ. இன்னைக்கு ஒன்னால நான் பெருமைப்பட்டு கர்வத்தோட தலை நிமிர்ந்து நிக்கிறேன். நீ உன்னோட உயிரை நீயே காப்பாத்திக்கிட்ட. இது ரொம்ப பெரிய விஷயம் கண்ணா. உன்னை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வா என்னோட ராஜா கண்ணு, வந்து சாப்பாடு சாப்பிடு. உனக்காக உங்க அப்பா நிறைய வாழைப்பழங்களை கொண்டு வந்திருக்காரு. யூட்லி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் சந்தோஷமா வாழைப்பழத்தை சாப்பிட்டுச்சு. இன்னைக்கு அது பெரியவனானதுக்கான பெருமையை அனுபவிச்சது. 5 குரங்குங்களோட கதை. காட்டுல ஒரு அடர்ந்த மரத்துக்கு மேல 5 குரங்குங்க வாழ்ந்து வந்ததுங்க. அந்த 5மே எப்பவும் ஒன்னாவே இருக்கும். அதுங்கள்ல ரொம்ப அழகான ஒரு குரங்கு, அதோட பேரு பிண்டி. பிண்டி கிராமத்தோட ஸ்கூலுக்குள்ள போய் அங்க இருக்கிற செவுத்துல ஏறி உட்கார்ந்துக்கும். அப்புறம் பசங்க படிக்கிறத பார்த்து அது ரொம்ப சந்தோஷப்படும். பசங்களோட கைகள்ல நோட்டு, புத்தகங்கள் இது எல்லாத்தையும் பார்த்து அதுக்கும் ஆசை வந்துருச்சு. அதாவது ஸ்கூலுக்கு போகணும்னு, படிக்கணும்னு. ஒரு நாள் பிண்டி அவங்க அம்மா கிட்ட சொல்லிச்சு, அம்மா அம்மா, நானும் ஸ்கூலுக்கு போகட்டுமா அம்மா? நீ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? குரங்குங்க எங்கேயாவது ஸ்கூலுக்கு போகுமா சொல்லு? அம்மா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா. ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கும் படிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஓ என் தங்க குழந்தையே, இப்போ என்ன பண்ணுறது? பரவாயில்ல, இருக்கட்டும். நான் உனக்காக ஒரு புத்தகத்தை வாங்கிக்கிட்டு வரேன். உன்னை படிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்ப்போம். அம்மா, என்கிட்ட ஒரு புத்தகம் இருக்குமா. நேற்று நான் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு இருக்கும்போது இது அந்த வழியில கடந்துச்சு. அப்படியா? எங்க காட்டு. அடேங்கப்பா, இந்த புத்தகத்தில் புதுசு புதுசாக வரைபடங்கள் இருக்கு. ஆமாம்மா, அதனால தான் நான் விருப்பப்படுறேன். அது நானும் படிக்கணும்னு. கண்ணா, நமக்கு ஸ்கூல்ல யாருமே அட்மிஷன் கொடுக்க மாட்டாங்கப்பா. நீ தினமும் ஸ்கூலுக்கு போய் உட்காந்துட்டு வர இல்லையா? முயற்சி பண்ணிப்பாரு. அதே சுவரில் உட்காந்து ஏதாவது கற்றுக்க முயற்சி பண்ணு. இது சரியா இருக்குமா? அந்த குட்டி குரங்கு அந்த சுவர்ல உட்கார்ந்து நிறைய கத்துக்கிச்சு. அங்க வர்ற போற பசங்க பேசுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு கிடைச்சது. இப்ப அது எப்பவும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மத்த 4 குரங்குகளையும் ஒரு கிளாஸ்ல உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வைக்கும். அப்புறம் எல்லாருக்கும் அது கத்து கொடுக்கும். இன்னில இருந்து இங்க நமக்கு ஒரு ஸ்கூல் இருக்கு. நான் ஸ்கூல்ல என்னெல்லாம் கத்துக்கிட்டேனோ அதை நான் உங்க எல்லாருக்கும் கத்து கொடுக்குறேன். என்ன நீங்களா கத்துக்கிறீங்களா? அம்மா, கத்துப்பீங்கல்ல? நிச்சயமா. 4 குரங்குகளும் அந்த மரத்துக்கடியில உட்கார்ந்துக்குச்சுங்க. அப்புறம் அந்த சின்ன குட்டி குரங்கு எல்லாத்துக்கும் கத்து கொடுத்துச்சு. காலங்காத்தால என்ன சொல்லணும்னா குட் மார்னிங். நான் சொல்ற மாதிரியே சொல்லுங்க. குட் மார்னிங். ராத்திரி என்ன சொல்லணும்னா குட் நைட். குட் நைட். அப்புறம் நம்ம கைகளை கழுவிட்டு தான் நாம சாப்பிடணும். இப்படிதான் ஸ்கூல் டீச்சர் எல்லா பசங்களுக்கும் கத்து கொடுத்தாங்க. இப்போ நாளையோட விஷயத்த நாளைக்கு சொல்றேன். இன்னைக்கு இந்த பாடம் போதும். 4 குரங்குகளும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்ப தினமும் 5 குரங்குகளும் சேர்ந்து நிறைய புது புது விஷயங்களை கத்துக்குச்சுங்க. அப்புறம் அதுங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து பிண்டிய ரொம்ப பாராட்டினாங்க. அப்புறம் அதுக்கு நன்றியும் சொன்னாங்க. கத்துக்கிறதுக்கு முழுமையான மனசு தேவை, வயசு இல்லை. கிளியும் புறாவும் நாள் முழுக்க ஒரு பெரிய மாமரத்துக்கு மேல இருந்து விளையாடிக்கிட்டு இருக்குங்க. ஒரு நாள் கிளி புறா கிட்ட என்ன சொல்லுச்சுன்னா, உன்னுடைய இந்த அழகான உருவத்தை பார்த்து எனக்கு என்ன ஆசையா இருக்குன்னா
நானும் உன்னை போல இவ்வளவு சிகப்பா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அட நீ என்ன சொல்ற? உன்னுடைய இந்த பச்சை நிறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கிளியே. உன்னை பார்த்தாலே தெரியவே மாட்டேங்குது தெரியுமா? நீ மரமா இல்ல மரத்து மேல நீ உட்கார்ந்துருக்கியான்னு தெரியல. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா பாராட்டிக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் உண்மைப்பா, இப்படி இருந்தா எப்படி இருக்கும்? அதாவது நாம ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இருந்தா எப்படி இருக்கும்? ரெண்டு பேரும் அந்த விஷயத்துல ரொம்ப ஆலோசனை பண்ணாங்க. எவ்வளவு கஷ்டமான விஷயத்த சொல்லிட்டேன் நண்பா. இது நடக்காத ஒரு காரியம். அப்போதான் திடீர்னு பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. ரெண்டு பேருக்கும் மழை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏய் நண்பா, நீ சொன்னா கொஞ்ச நேரம் மழையில ஆட்டப்படலாமா? நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் மழைய நல்ல சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. மணல்ல போய் குதிக்க ஆரம்பிச்சாங்க. மழை ஜோரா பெய்ய ஆரம்பிச்சது. அவங்க பார்த்தபோது எதிர்க்க ஒரு மயில் ரொம்ப ஜாலியா ஆடிட்டு இருந்தது. அது ஆடுறத பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஆடணும்னு ஆசை வந்துச்சு. அட பாரு நண்பா, அந்த மயில் எவ்வளவு அழகா ஆடிட்டு இருக்கு பாரு. நாமளும் முயற்சி பண்ணலாம். புறாவும் கிளியும் கூட நக்கல் பண்ண ஆரம்பிச்சுதுங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஆட ஆரம்பிச்சுதுங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரோட ரெக்கையும் முழுக்க மண்ணால நிறைஞ்சிருச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் மணல் நிறத்துல தெரிஞ்சாங்க. அந்த இடத்துக்கு மயில் வந்தபோது அவங்க டான்ஸ் ஆடுறத பார்த்துட்டு, எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அதாவது யாரு கிளி அப்புறம் யாரு புறான்னு நீங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல மாறி போயிட்டீங்க. அது சொன்னதை கேட்டுட்டு புறாவும் கிளியும் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சது. இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இருந்தா எப்படி இருக்கும்னு. ரெண்டு நண்பர்களும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இப்போ மயிலோட சேர்ந்து ஆட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் 3 பேரும் குளத்துக்கிட்ட போனாங்க. அவங்க ரெக்கைகளை சுத்தம் பண்ணி காய வச்சுக்கிட்டாங்க. மழையும் நின்று போச்சு. அப்புறம் எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.